Dear friends, welcome to A's American English Center. Take your book number 9. We have come here to the video number 129, page number 176-77. Dear friends, what is sentence? Sentence is subject, verb, object, right, sir? Sentence, subject, verb, object. It gives a meaning. There are three forms of sentences. What are they? One is simple sentence, second is complex sentence, third is compound sentence. Simple, complex, compound. Only one verb is there, it is called simple sentence. If two or more verbs are there and two or more sentences joined together, it is called complex or compound, right? One sentence depends upon one other sentence, it is called complex. Same type of sentences are there, it is called compound. So, now we have come here for the reason sentences, conditional sentences. Conditional, you are using unless conditional sentences, concession and contrast sentences, right, sir? Now, coming here, reason, as is a word which says is a reason, as I am suffering from fever and headache, I am unable to attend the class, isn't so? That is what you say. So, as it rained heavily, we were late, right, sir? See, you remove this as, then what you get? It rained heavily, we were late, right? Two verbs are there, right? Two verbs are there. So, which is the independent sentence? We were late is independent sentence, right? As it rained heavily depends upon we were late. So, this is called dependent sentence. So, this is complex sentence, right, sir? See, yes. As the doctor was not there, I had to come back. As the doctor was not there, I had to come back. So, it is a reason. So, two verbs are there. Was is a verb. Had is a verb. So, dependent and independent sentence. As the doctor was not there is dependent. I had to come back is independent. So, this is called complex sentence. Right, sir? As she is ill, she could not come to school yesterday. Could not come becomes the verb, is the verb. So, as she is ill, she could not come to the class yesterday. So, this is also, what is that? CS. What is CS? Complex sentence. On account of his being honest, he got the job early. So, which is the verb? Got is a verb, right? On account of his being honest, this is the reason. So, this becomes a simple sentence because only one verb is there. So, it is simple sentence, yes, right, sir, only one verb is there, being is not a verb. As she was ill, she did not go to her office. So, was is a verb, did not go is a verb, two verbs are there. So, it is complex sentence, reason, right, sir. As she was very cold, he could not walk, as he was very cold. So, was is a verb, could not walk is a verb, two verbs are there. So, this is also reason sentence. So, this becomes complex sentence, right, sir? As he worked hard, worked is a verb, they passed in the examination, as they worked hard, they passed in the examination. So, two verbs are there and is a reason sentence. So, it becomes CS, complex sentence. He goes for jogging, goes is a verb. And so, he can get slim, and because of that, he can get slim. So, he can get becomes verb. This is a compound sentence because, a compound, right, compound, because of what? And so is connected, and so. So, same type of sentences. So, the transport workers were on strike, where is a verb, and so I had to walk, had becomes a verb. So, two sentences and connected with and so, it is a compound sentence. There was a wound in his leg, was is a verb, and so he could not becomes what? Verb, walk fast. So, it becomes a compound sentence, right, sir? Ramesh was so intelligent, was is a verb, and so he won the first prize. Two verbs are there. So, it becomes a compound sentence, right, sir? Are you able to get it? So, sentence with only one verb is called simple sentence. Sentence with the reason, one sentence depends upon other sentence, it becomes complex. Same type of sentence connected with and so it becomes compound. Now, coming here,
condition. Condition means what? If is used for condition, in case of your, see, in case of your missing the bus. Suppose if you miss the bus, you must take a taxi. What is the verb here? Only taxi, take is a verb. So, this is simple sentence, yes, right? In the case of you missing the bus, you must take a taxi. So, it is a condition. If you help me, help is a verb. We can finish, is one of the verb, the work before dark. If you help me, we can finish the work before dark. So, it becomes what? Conditional. So, we can finish the work before dark is an independent sentence. If you help me becomes a dependent sentence. So, it is a complex sentence. Right, sir? If we work hard, verb, he will get success. So, will get it success. Will get is a verb. Two verbs are there. He will get success is an independent sentence. If we work hard becomes a dependent sentence. So, it is a complex sentence. If you miss the bus, take a taxi. If you miss the bus, verb, miss the bus, take a taxi. It is a verb. Two verbs are there. So, it is dependent on other sentence, take a taxi. So, it is called complex sentence. If you work hard, you will get success, right? Work is a verb and will get, this is a verb. Two sentences connected with the if conditional sentence. So, it is complex sentence, right, sir? If you come to school, come is a verb. If you come to school in time, you will not be punished. Will not be punished. This is one other verb. So, this is also complex sentence. Two sentences connected with if conditional sentence. So, it's complex sentence. He invested his money wisely and then he lives comfortably. So, two verbs are invested and lives connected with and then. So, it is a compound sentence. So, this becomes compound, COM, compound sentence. Same type of verb. It is not a complex sentence. Are you able to get it, sir? Now, coming here, in the case of your not preparing well, you will not get good marks. Will not get is a verb. So, this is only one verb. So, it is called simple sentence, right, sir? Next, coming here, in the case of his not working hard, he cannot pass. So, cannot pass, it is a single verb. Not working, of his not working is not a verb. So, it becomes a simple sentence. This is conditional using unless and in case. So, this becomes simple sentence. Simple sentence. So, this becomes a simple sentence. Okay, next, coming here, unless you change, you would not be pardoned. Unless you change is a verb, would not be pardoned is a verb. So, two sentences are connected with unless, the condition. One sentence depends upon other sentence, so it becomes a complex sentence, COMPLEX, complex sentence. Unless you study well, you cannot get the first rank. Study becomes verb, cannot get becomes a verb. Two verbs connected with unless condition. So, it becomes a complex sentence, complex sentence. Next, unless you meet him, meet is a verb, he will do nothing. Two verbs connected with unless condition. So, it is also complex sentence, CS. You should bring your passport or you will be denied entry. So, should bring is a verb and will be is a verb connected with or. So, same type of sentence. So, it is compound sentence. Next, coming here, start earlier. So, start is a verb. Or you cannot catch the bus. Cannot catch becomes a verb. So, two sentences connected with or. So, it becomes compound sentence. So, next is you must walk fast. You must walk fast. You must walk fast. Must walk becomes a verb. You cannot catch the train is a verb connected with or. So, it becomes a compound sentence, right, sir? It is a compound sentence because connected with or. Now, concession and contrast. Concession means what? You are giving contrast. In spite of my advice, I advised him. In spite of my advice, she has given her commitment. Has given is the verb. So,
this becomes a simple sentence. Only one verb is there, so simple sentence, right, sir? Now coming here, in spite of the warning, he made a mistake. So he made is a single verb, so it is simple sentence. This is also simple sentence. Next, in spite of the disturbance, Sundar kept on speaking. Kept is the verb. So this is also simple sentence, only one verb is there. In spite of her starting early, Sheila missed the bus. Sheila missed the bus, okay, missed is the verb. So this is also simple sentence. In spite of his hard work, he did not succeed. So did not succeed is a verb. This is also a simple sentence. Next, coming here. In spite of her being poor and ill, Annie Mansfield. Yes, Mansfield. So this becomes a verb. Simple sentence, only one verb. Mansfield Sullivan taught Keller with a passion. Annie Mansfield Sullivan taught Keller with a passion. So taught is a verb, right? So this is more, this is the personal noun. So this is the verb. In spite of the strike, the meeting went on. Went is the verb. So this is also simple sentence. In spite of being a studious boy, he could not cope up with the new syllabus. So could not cope up. Could not cope up. It is a verb. So it is also a simple sentence. Hope you are able to get it. Now next. So concession. This is concession and contrast. In spite of his fame, in spite of his popularity, Suresh is not happy is a verb. So it becomes simple sentence because only one verb is there. In spite of rain, they continued their match. Continued is the verb. So this is also simple sentence. In spite of his shoulder being injured, he continued to bowl. So continued is the verb. This also becomes a simple sentence. In spite of his working hard, he failed his exams. Failed becomes a verb. This is also a simple sentence. In spite of his being poor, she always helped others. Helped becomes a verb. So this also become a simple sentence. Though she prepared well, she could not get the first rank. So prepared is a verb. Could not get two verb. Connected with though. She could not get the first rank is an independent sentence. Though she prepared well is a dependent sentence. So it is complex sentence. Though we started early, we reached late. Started is a verb. Reached is a verb. Connected with though. So it is a complex sentence. Though he came late, he was permitted to attend the seminar. So he came is a verb. Was permitted is a verb. So two verbs connected with though. So it is complex sentence. Though the weather was terrible, we enjoyed our outing. Was is a verb. Enjoyed is a verb. So though connected, so you are using. So this sentence is a complex sentence. Though he was ill, he went to school. So was is a verb, went is a verb, connected with though, so it is complex sentence. Though she is rich, she is proud. Is this a verb? Is this a verb? So two verb connected with though, then it is a complex sentence. Although he is very old, he enjoys good health. Is this a verb? Enjoys is a verb. It becomes a complex sentence. She had fever, but she attended the interview. Had is a verb. Attended is a verb. So this becomes a complex sentence because connected with but. She was poor, but she was always happy. Was is a verb. Was is a verb. Two sentences connected with the. So it is a compound. Compound sentence. Compound sentence. She is very poor, but she is intelligent. She is a verb. Is a verb. Connected with but. So it is a compound sentence. He is rich, yet he is not wealthy. Is this a verb? Is this a verb? Connected with yet. So it is also compound. Kind of words connected with the and. Word connected with. Sentence connected with and. Sentences connected with but. Yet you are using. And so it is all compound sentences. He is short. Is this a verb? He can do any work. Is a verb. Two sentences connected with yet.
So it is compound. He is alright. He is alright. So is this a verb? He did not go to school. Did not go is a verb. Two sentences connected with yet. So it is called compound. Next, you resemble your father. Resemble is a verb. Still, you are not as tall as him. You are is a verb. So two sentences connected with still, it is compound sentence. She is poor, still she is honest. Is this a verb? Is this a verb? Two verbs connected. So it is also compound sentence. I reached in time, still I missed my bus. Reached is a verb and missed is a verb. So it is also compound because connected with still. Hope you are able to understand. Simple sentence means only one verb. Compound verbs means two verbs. Complex means two verbs, but one sentence depends upon other sentence is called complex. Same type of sentence, it is called compound. Hope you are able to understand. Okay, fine. I request you gentlemen to come forward. நண்பர்களே, ஏஸ் அமெரிக்கன் ஆங்கில வகுப்புகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். இங்கோ நீங்கள் அங்கே நிலங்க இப்பொழுது உங்களுடைய புக்கு பேஜ் நம்பர் 176-77 எடுத்துக்கொள்ளுங்கள். வீடியோ நம்பர் 129, புக் நம்பர் 9. இன்னும் கொஞ்சம் பாருங்க, கேமரா பார்த்து சொல்லுங்கள். இப்போ சிம்பிள் காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ். சிம்பிள் என்றால் என்ன? எளிமையான வாக்கியம். ஒரு வாக்கியம் என்பது ஒரு வினைச்சொல். ஒரே ஒரு வினைச்சொல் இருப்பதை நீங்கள் என்னவென்று சொல்வீர்கள்? சிம்பிள் வாக்கியம் என்று சொல்வீர்கள். ரெண்டு வினைச்சொற்கள் இருக்கிற பொழுது ரெண்டு வாக்கியங்கள் ஆகிவிடுகிறது. அது காம்பவுண்ட் அல்லது காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கணும், ரைட்டா? காம்ப்ளெக்ஸ் என்றால் ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியத்தை சார்ந்திருக்கிறது. உதாரணத்துக்கு, இஃப் யூ ஸ்டடி யூ வில் பாஸ். யூ வில் பாஸ் என்பது முழுமையடைந்த வாக்கியம். இஃப் யூ ஸ்டடி என்பது யூ வில் பாஸை சார்ந்திருக்கிற காரணத்தினாலே அது சார்பு வாக்கியமாக மாறிவிடுகிறது. உதாரணத்துக்கு, ஐ கேம் டு சென்னை, ஐ ஸ்டடி இங்கிலீஷ். அப்போ கேமு சென்னை, ஸ்டடி இங்கிலீஷ், ரெண்டும் கேமு ஸ்டடி ரெண்டும் ஒரே மாதிரி வினைச்சொற்களாக இருக்கிறது. ஒன்றை ஒன்று சார்ந்திருக்காத வினைச்சொற்களாக இருக்கிற பொழுது அது வாக்கியமாக இருக்கிற பொழுது அது காம்பவுண்ட் வாக்கியம் என்று சொல்கிறாய், ரைட்டா? உதாரணத்திற்கு முதல் வாக்கியம் என்ன எழுதியிருக்குது படி பார்க்கலாம். மைக்கு பக்கத்தில் வைத்து இன்னும் கொஞ்சம் முன்னாடி வா. ஆ, ஷி ட்ரெயின்ட் ஹெவிலி, ஆ, வி வேர் லேட். இன்னும் கொஞ்சம் பின்னாடி வந்து, ஏன்னா கேமராவில் அந்த வார்த்தைக்கு வரணும். ஆஸ் இட் ரெயின்ட் ஹெவிலி வி வேர் லேட் அப்படின்னு என்ன, மழை கட்டுமையாக பெய்த காரணத்தினாலே நாங்கள் காலதாமதமாக பள்ளிக்கு வந்தோம். ரீசன், இது காரணம். ஆஸ் என்றால் காரணம் என்று வருகிறது. ஆக வி வேர் லேட் என்றால் என்ன? நாங்கள் காலதாமதம் ஆனோம். என்ன காரணத்திற்கிறாக? மழை பெய்த காரணத்தினாலே. ஆக மழை பெய்த காரணத்தினாலே எதை சார்ந்திருக்கிறது இந்த வாக்கியம்? நாங்கள் காலதாமதமாக வந்தோம் என்ற காரணத்தினாலே இருக்கிறது. ஆக இது சார்பு வாக்கியம். இங்கே என்ன வினைச்சொல்? ரெயின்டு, மழை பெய்தது என்பது வினைச்சொல். வேர், நாங்கள் இருந்தோம், காலதாமதமாக இருந்தோம். ஆக ரெண்டு வினைச்சொற்கள் ஆஸ் என்ற காரண வாக்கியமாக வருகிற பொழுது, காரண வார்த்தையாக வருகிற பொழுது, ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியத்தை சார்ந்திருக்கிற பொழுது அது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் என்று போட்டு விடுகிறாய். அடுத்து படிங்க. அந்த டாக்டர் அங்கே இல்லாத காரணத்தினாலே நான் திரும்பி வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. டாக்டர் இல்லாத காரணத்தினாலே, வாஸ் என்பது வினைச்சொல், ஹேட் என்பது வினைச்சொல். அவர் இல்லாத காரணத்தினாலே நான் திரும்பி வர வேண்டியதாக இருந்தது. திரும்பி வர வேண்டியதாக இருந்தது எதை சார்ந்திருக்கிறது? டாக்டர் இல்லாத காரணத்தினாலே. ஸோ இது சார்பு வாக்கியம், சிஎஸ் என்று போட்டு விடுகிறாய். புரிந்ததா? மூன்றாவது வாக்கியம் படி, இங்கே பார்க்கலாம். She is ill, she would not come to school. அவளுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினாலே நேற்று அவள் பள்ளிக்கு வர முடியவில்லை. ஆக இஸ் ஒரு வினைச்சொல், குட் நாட் கம், வர முடியவில்லை என்பது வினைச்சொல். அவளுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினாலே அவளால் பள்ளிக்கு நேற்று வர முடியவில்லை. அவளால் பள்ளிக்கு நேற்று வர முடியவில்லை எதை சார்ந்திருக்கிறது இந்த ஆஷீஸ் வில்? அவளுக்கு உடம்பு சரியில்லை என்பது இந்த வாக்கியத்தை சார்ந்திருக்கிறது. ஸோ அது வந்து காம்ப்ளெக்ஸ், கலவை வாக்கியம் என்று சொல்கிறோம். அடுத்ததாக, அவன் நேர்மையாக இருந்த காரணத்தினாலே அவனுக்கு ஒரு வேலை வாய்ப்பு நேரத்திலேயே கிடைத்தது. காட் என்பது ஒரே ஒரு வினைச்சொல். அவன் நேர்மையாக இருந்த காரணத்தினாலே வினைச்சொல்லே கிடையாது, காட்டு தான் வினைச்சொல். ஒரே வினைச்சொல் இருக்கிற காரணத்தினாலே சிம்பிள் சென்டென்ஸ் தான் யூஸ் பண்ணுறீங்க. நண்பர்களே, இங்கே நல்லா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வினைச்சொல் என்றால் என்ன என்று பார்க்கிற பொழுது, இப்போ உதாரணத்துக்கு ஈட் என்ற வார்த்தையை எடுத்துட்டால், ஈட்டு வினைச்சொல், ஏட்டு வினைச்சொல், வில்லீட்டு வினைச்சொல்,
இது மூணு வினைச்சொல். ஈட்டிங் வினைச்சொல் அல்ல, ஈட்டன் வினைச்சொல் அல்ல, டூ ஈட் வினைச்சொல் அல்ல. முன்னாடி இஸ் ஈட்டிங்னா இஸ் வினைச்சொல், ஹேட் ஈட்டன்னா ஹேட் வினைச்சொல், டூ ஈட் வினைச்சொல் அல்ல. ஆக ஈட்டிங் இந்த பீயிங் என்பது வினைச்சொல் அல்ல. புரிந்து கொண்டீர்களா? மறுபடியும் சொல்லுங்க, அடுத்தது பத்தாவது வாக்கியம் என்ன எழுதி இருக்கிறது? அவளுக்கு உடம்பு சரியில்லாத காரணத்தினாலே அவளால் அலுவலகத்திற்கு செல்ல முடியவில்லை. வாஸ் என்பது வினைச்சொல், டிட் நாட் கோ செல்லவில்லை என்பது வினைச்சொல், ரைட்டா? இந்த ஆஸ் என்றால் என்ன? காரணத்தினாலே, அவளுக்கு உடல் சரிநிலை சரியில்லாத காரணத்தினாலே அவளால் அலுவலகத்திற்கு செல்ல முடியவில்லை. அவளால் அலுவலகத்துக்கு செல்ல முடியவில்லை இந்த வாக்கியம். ஷி வாஸ் இல், ஆஸ் ஷி வாஸ் இல், உடம்பு சரியில்லாத காரணத்தினாலே. ஸோ இது ஒன்று ஒன்றும் சார்ந்து இருக்கக்கூடிய வாக்கியமாக இருக்கிறனாலே கலவை வாக்கியமாக சொல்கிறாய். அடுத்தது, அவனுக்கு அதிக அளவிலே சளி இருக்கிற காரணத்தினாலே அவனால் நடக்க முடியவில்லை. சளி இருக்கிற காரணத்தினாலே நடக்க முடியவில்லை. குட் நாட் வாக் வினைச்சொல், வாஸ் ஒரு வினைச்சொல், இது கலவை வாக்கியம். ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியத்தை சார்ந்திருக்கிறது, ஆகையால் சிஎஸ் என்று போட்டு விடுகிறாய். அடுத்தது, நடைப்பயிற்சி செய்கிற காரணத்தினாலே அவனுக்கு உடம்பு மெலிதாக ஆகிவிட்டது, ஆக முடியும். ஹீ கோஸ் என்பது வினைச்சொல், ஹீ கேன் கெட் என்பது இன்னொரு வினைச்சொல், ஸ்லிம் என்றால் ஒல்லியாக, ஆன்சோ. ஆக ரெண்டு வாக்கியங்கள் ஆன்சோ அதன் பலனாக என்று வருகிற பொழுது அது காம்பவுண்ட் சென்டென்ஸ் என்று சொல்கிறாய். கோஸ் ஒரு வினைச்சொல், கேன் கெட் ஒரு வினைச்சொல், ஆன்சோ இணைக்கப்படுகிறது. அண்டு, ஆன்சோ, பட்டு, எட்டு இவைகளுடன் இணைக்கப்படுகிற பொழுது அது காம்பவுண்ட் வாக்கியமாக எடுத்து கொள்ளப்படுகிறது. அடுத்தது, The transport works were no sick and so I had to walk back come. ஸோ அந்த போக்குவரத்து தொழிலாளிகள் ஸ்ட்ரைக்கிலே அற போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஆகையால் நான் திரும்ப வீட்டுக்கு நடந்து வர வேண்டியதாக இருக்கிறது. வேர் என்பது வினைச்சொல், ஹேட் என்பது வினைச்சொல், ஆக ரெண்டு வினைச்சொல். ஆக இது என்ன வாக்கியமாக காம்பவுண்ட் வாக்கியமாக வருகிறது ஏனென்றால் ஆன்சோ உடன் இணைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்தது, There was a wood in his leg and so he would not walk fast. அவனுக்கு காலிலே ஒரு காயம் இருந்த காரணத்தினாலே அவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. வாஸ் என்பது வினைச்சொல், குட் நாட் என்பது வினைச்சொல், அந்த ஆன்சோ ஆகையால் அந்த காரணத்தினாலே என்று வருகிற பொழுது ரெண்டு வாக்கியம் ஒரே மாதிரி வாக்கியம், அது காம்பவுண்ட் வாக்கியம் என்று சொல்கிறாய். அடுத்தது, ரமேஷ் வாஸ் சோ intelligent and so he won the first prize. ரமேஷ் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிற காரணத்தினாலே அவன் முதல் பரிசை வென்றான். வாஸ் என்பது வினைச்சொல், ஒன் என்பது வினைச்சொல், ஆன்சோ ஆகையால் அந்த காரணத்தினாலே. ஸோ ரெண்டு வாக்கியம் ஒரே மாதிரி வாக்கியங்களாக இருக்கிற காரணத்தினாலே அதே காம்பவுண்ட் சென்டென்ஸ் என்று சொல்கிறாய். அடுத்தது, கண்டிஷனல். கண்டிஷனல் என்றால் என்ன? நிபந்தனை வாக்கியங்கள் என்று வருகிறது. நிபந்தனை வாக்கியங்கள் எப்பொழுதுமே சிஎஸ், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். வேகமாக படியுங்க. இந்த கேஸ் ஆஃப் யுவர் missing the bus, you must take a taxi. நீ பஸ்ஸை தவற விட்டேன்னா நீ கண்டிப்பாக நீ ஒரு டாக்ஸியை பிடித்தாவது வர வேண்டும். டேக் என்பது ஒரே வினைச்சொல். இந்த கேஸ் ஆஃப் யுவர் மிஸ்ஸிங் த பஸ் கண்டிஷன், ஒருவேளை நீ பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டீனா. மிஸ்ஸிங் என்பது வினைச்சொல் இல்லை, நான் வச்சுக்கோங்க. ஈட்டிங் வினைச்சொல் இல்லாத போது மிஸ்ஸிங்கும் வினைச்சொல் இல்லை. இஸ் மிஸ்ஸிங்னா வினைச்சொல், வெறும் மிஸ்ஸிங் வருகிறது, வினைச்சொல் அல்ல. டேக் என்பது ஒரே வினைச்சொல், மஸ்ட் டேக். இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரே வினைச்சொல்லாக வருகிறது, மஸ்ட் டேக். ஆகையால் அது சிம்பிள் சென்டென்ஸ் என்று சொல்கிறோம். அடுத்தது, If you help me, we can finishing the work before dark. நீ எனக்கு உதவி செய்தால் இரவுக்கு முன்னாடி நாம் வேலையை முடித்து விடலாம். ஹெல்ப் என்பது வினைச்சொல், கேன் ஃபினிஷ் என்பது வினைச்சொல், இஃப் என்பது நிபந்தனை வாக்கியம், ஆகையால் அது காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் கலவை வாக்கியமாக வருகிறது. அடுத்தது, If you work hard, he will get to success in life. நாம் கடினமாக உழைத்தோம் என்றால் அவன் வாழ்க்கையிலே வெற்றி அடைவான். வொர்க் என்பது வினைச்சொல், வில் கெட் என்பது வினைச்சொல், ரெண்டு வினைச்சொல். இஃப் என்பது நிபந்தனை வாக்கியம், ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியத்தை சார்ந்திருக்கிற காரணத்தினாலே சிஎஸ் என்று சொல்லக்கூடிய கலவை வாக்கியத்துக்கு போட்டு விடுகிறாய். அடுத்தது, If you miss the bus, take a taxi. நீ பஸ்ஸை தவற விட்டு விட்டீனா டாக்ஸியை எடுத்துவிடு. மிஸ் என்பது வினைச்சொல், டேக் என்பது வினைச்சொல், இது நிபந்தனை வாக்கியமாக வருகிறது, ஆக அதுவும் கலவை வாக்கியம். அடுத்தது, If you work hard, you will get success. நீ கடினமாக உழைத்தால் நீ வெற்றியை பெறுவாய். ஒர்க் வினைச்சொல், வில் கெட் வினைச்சொல், அதுவும் கலவை வாக்கியம், இஃபை வைத்து இணைக்கப்படுகிறது. அடுத்தது,
if you come to school in time, you will not be. நீ பள்ளிக்கு சரியான நேரத்தில் வந்தாய் என்றால் நீ தண்டிக்கப்பட மாட்டாய். கம் என்பது வினைச்சொல், வில் நாட் பி பனிஷ்ட் என்பது வினைச்சொல். ஆக ரெண்டு வாக்கியம் இணைக்கப்படுகிறது, நிபந்தனை வாக்கியம். ஆக அது சிஎஸ் கலவை வாக்கியம். அடுத்தது, he invested his money wisely and then he leaves. அவன் தன்னுடைய பணத்தை புத்திசாலித்தனமாக, அதை பணத்தை டெபாசிட் பண்ணி வைத்திருக்கிறான், சேமித்து வைத்திருக்கிறான். ஆகையால் அவன் நல்ல சௌகரியமாக வாழ்கிறான். லிவ்ஸ் என்பது வினைச்சொல், இன்வெஸ்டட் என்பது வினைச்சொல். ரெண்டு வாக்கியமும் அண்ட் தென் உடன் இணைக்கப்படுகிறது. ஆக இது காம்பவுண்ட் சென்டென்ஸ், ரைட்டுங்களா? அடுத்து இங்கே வாங்க, கண்டிஷன் படிங்க. இன்கேஸ் ஆஃப் யோர், கொஞ்சம் பின்னாடி போயிட்டீங்க, இன்னும் கொஞ்சம். ஆ, இன்கேஸ் ஆஃப் யுவர் நாட் ப்ரிப்பேரிங் வில் well, you will not. அப்ப நீ பரீட்சைக்கு சரியாக தயாரிப்பு செய்யவில்லை என்றால் நீ நல்ல மார்க் வாங்க மாட்டாய். ஸோ ப்ரிப்பேரிங் இருக்கிறது, இஸ் ப்ரிப்பேரிங் இல்லை. ஆகையால் அது வினைச்சொல் அல்ல. வில் நாட் கெட்டு என்பது வினைச்சொல். ஆக ஒரே வினைச்சொல் சிம்பிள் சென்டென்ஸ் ஆக வருகிறது. இன்கேஸ் ஆஃப் யூஆர் நாட் ப்ரிப்பேரிங் வில் என்றால் என்ன நிபந்தனை? நீ தயாரிப்பு செய்யவில்லை என்றால், படிக்கவில்லை என்றால் நல்ல மார்க் பெற மாட்டாய். அடுத்தது, in the case of he is not working hard, he cannot. அவன் கடினமாக வேலை செய்யவில்லை என்றால் அவனால் பாஸ் ஆக முடியாது. இதுவும் ஒரே வினைச்சொல். கெனாட் என்பது, கெனாட் பாஸ் என்பது தான் வினைச்சொல். ஒர்க்கிங், இஸ் ஒர்க்கிங் இருந்தால் வினைச்சொல். இஸ் ஒர்க்கிங் இல்லை, வெறும் ஒர்க்கிங் இருக்கிறது. ஆகாது, சிம்பிள் வாக்கியம். அடுத்தது, unless you change, you would not be. நீ மாறாத வரைக்கும் முன்னால் மன்னிப்பு கொடுக்க மாட்டார்கள். சேஞ்ச் என்பது ஒரு வினைச்சொல், பி பார்டன் என்பது வினைச்சொல். ஆக அன்லெஸ், நீ மாறுகிற வரைக்கும் நீ மன்னிக்கப்பட மாட்டா என்று வருகிற பொழுது ஒரு வாக்கியம் இன்னொரு வாக்கியத்தை சார்ந்திருக்கிற காரணத்தினாலே அது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. அடுத்தது, 11, unless you study well, you cannot get the first rank. நீ நன்றாக படிக்கிற வரைக்கும் முன்னால் ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்க முடியாது. ஆக ஸ்டடி என்பது வினைச்சொல், கெனாட் கெட் என்பது வினைச்சொல். ரெண்டு வாக்கியங்களும் அன்லஸ், அதுவரை என்ற நிபந்தனை வாக்கியத்தை இணைக்கப்படுகிற காரணத்தினாலே இது காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாற்றி சொல்லப்படுகிறது. அடுத்தது, unless you meet him, he will do nothing for you. நீ அவனை சந்திக்கிற வரைக்கும் ஆமா உனக்கு ஒன்றும் செய்ய மாட்டான். மீட் என்பது வினைச்சொல், வில் டூ என்பது வினைச்சொல். அன்லெஸ், அதுவரை. ஸோ ரெண்டு வினைச்சொல் இணைக்கப்படுகிறது. இது கலவை வாக்கியம், காம்ப்ளெக்ஸ் வாக்கியமாக மாறிவிடுகிறது. அடுத்தது, you should bring your passport or you will be ring. நீ கொஞ்சம் பக்கத்தில், நீ உன் பாஸ்போர்ட்டை கொண்டு வர வேண்டும் அல்லது உனக்கு உள்ளே நுழைவதற்கு அனுமதி கிடைக்காது. ஷுட் பிரிங் என்பது வினைச்சொல், வில் பி என்பது வினைச்சொல். ஸோ இது நிபந்தனை வாக்கியம், காம்பவுண்ட் வாக்கியமாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் ஒரே மாதிரி வாக்கியமாக ஆறை வைத்து பயன்படுத்துகிறாய். ஆக இது காம்பவுண்ட். அடுத்தது, 14, ஸ்டார்ட் இயர்லி ஆர் யூ கேனாட் கேட்ச் த பஸ். நேரத்திலேயே புறப்பட்டு விடு அல்லது உன்னால் பஸ்ஸை பிடிக்க முடியாது. ஸ்டார்ட் என்பது வினைச்சொல், கெனாட் கேட்ச் என்பது வினைச்சொல். ஆறை வைத்து இணைக்கப்படுகிறது. ஆக அது காம்பவுண்ட் வாக்கியம். அடுத்தது, must walk fast or you cannot catch the train. நீ வேகமாக நடந்து செல்ல வேண்டும் அல்லது உன்னால ட்ரெயினை பிடிக்க முடியாது. must walk, கண்டிப்பாக நடக்க வேண்டும் வினைச்சொல். can't catch, பிடிக்க முடியாது. ஆரை வைத்து கணக்க இணைக்கப்படுகிறது. ஆக காம்பவுண்ட் வாக்கியம். கன்செஷன் என்றால் என்ன? கான்ட்ராஸ்ட். கான்ட்ராஸ்ட் என்றால் எதிர்மறையாக, கன்செஷன்னா கொஞ்சம் சலுகைகள். இந்த படிங்க பார்க்கலாம் வேகமாக. instead of my advice he she has given her given her நான் எவ்வளவோ சொல்லியும் கூட அவள் ஒரு கமிட்மெண்ட்டை கொடுத்து விட்டாள் என்று வருகிற பொழுது, நீ கொஞ்சம் பேக் சைடில். ஸோ ஹேஸ் கிவன் என்பது வினைச்சொல்லாக மாறிவிடுகிறது. ஸோ இது வந்து சிம்பிள் சென்டென்ஸ், ஒரே ஒரு வினைச்சொல். நான் எவ்வளோதோ புத்தி சொல்லி பார்த்தேன், அவள் வந்து தன்னுடைய வாக்குறுதியை கொடுத்து விட்டாள் இன்னொருவருக்கு. அடுத்தது, நான் எச்சரித்தும் கூட அவன் ஒரு தவறை செய்து விட்டான். ஆக மேட் என்பது ஒரே ஒரு வினைச்சொல், வார்னிங் என்பது வினைச்சொல் அல்ல. ஏனென்றால் இஸ் ஆர் வாஸ் முன்னாடி இல்லை. ஆக இது சிம்பிள் வாக்கியங்கள், மேட் என்பது ஒரே வினைச்சொல். அடுத்தது, இன்ஸ்பைட் ஆஃப் த ஸ்டூடண்ட்ஸ் சண்டர் கெப்ட் ஆன். ஆக அந்த மேடையில் பேசுகிற பொழுது பல தொந்தரவுகள் இருந்தும் கூட சுந்தர் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தார். கெப்ட் என்பது ஒரே வினைச்சொல். ஆக இதுவும் சிம்பிள் வாக்கியங்கள். அடுத்தது, instead of a hair starting early, Sella missed the நேரத்திலே புறப்பட்டு இருந்தும் கூட ஷீலா தன்னுடைய பஸ்ஸை இழந்து விட்டால், தவற விட்டு விட்டால். மிஸ்ட் என்பது ஒரே வினைச்சொல், இதுவும் சிம்பிள் சென்டென்ஸ். அடுத்தது, instead of his hard work he did not succeed. அவன் கடினமாக உழைத்தும் கூட அவன் வெற்றி அடையவில்லை. did not succeed என்பது வினைச்சொல். சோ இது வந்தும் சிம்பிள் வாக்கியம். அடுத்தது, instead of hair being poor and early,
Mossified Sullivan taught Keller with a passion. Aga taught in Buduru Vinachula, Idumka, simple sentence Aka Varigera. In spite of the strike, the meeting went on the strike, Poratam Ilundugura, and the meeting, Thodan the Narabetukunde, the Idum simple Wakyam. In spite of his being a studious boy, he could not cope up with the new syllabus. Avan Nalla Ura Aromaha. புரிந்து கொள்ளக்கூடிய மாணவனாக இருந்தும் கூட அவனால் அந்த பாடத்திட்டத்துடன் ஒன்று இணைந்து செல்ல முடியவில்லை. ஒரே வினைச்சொல் இருக்கிற காரணத்தினாலே கோப் அப். இதுவும் சிம்பிள் வாக்கியம், உட்கார்ந்துக்குங்க. ஸோ அடுத்தது, இன்ஸ்பைட் ஆஃப் இஸ் ஃபேம் சுரேஷ் இஸ் நாட் ஹாப்பி. அப்போ அவனுக்கு பேரும் புகழும் இருந்தும் கூட சுரேஷ் சந்தோஷமாக இல்லை. ஒரே ஒரு வினைச்சொல் இஸ் இருக்கிற காரணத்தினாலே அது சிம்பிள் வாக்கியம். இன்ஸ்பைட் ஆஃப் ரெயின் தே கண்டினியூ த மேட்ச். கடுமையாக மழை பெய்தும் கூட அவர்கள் போட்டியை தொடர்ந்து நடத்தினார்கள். ஸோ இதில் ஒரே ஒரு வினைச்சொல், ஆகையால் அது சிம்பிள் வாக்கியம். இன்ஸ்பைட் ஆஃப் இ ஷோல்டர் பீயிங் இன்ஜூர்ட் இ கண்டினியூ டு போல். அவனுடைய தோல் காயப்பட்டிருந்தும் கூட அவன் தொடர்ந்து பந்தை வீசினான். இதுவும் சிம்பிள் வாக்கியம். ஏனென்றால் கண்டினியூட் என்பது ஒரே ஒரு வினைச்சொல்லாக இருக்கிறது. இன்ஸ்பைட் ஆஃப் இஸ் ஒர்க்கிங் ஹார்ட் இ ஃபெயில்டு இஸ் எக்ஸாம்ஸ். அவன் கடுமையாக உழைத்தும் கூட அவன் பரீட்சையிலே ஃபெயில் ஆனான். ஃபெயில்டு என்பது ஒரே வினைச்சொல்லாக இருக்கிறது. இன்ஸ்பைட் ஆஃப் இஸ் பீயிங் போர் ஷி ஆல்வேஸ் ஹெல்ப் அதர்ஸ். அவள் ஏழையாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருந்தால் ஹெல்ப்டு என்பது வினைச்சொல்லாக இருக்கிறது. ஒரே வினைச்சொல். தோ ஷி ப்ரிப்பேர்ட் வெல் ஷி குட் நாட் கெட் த ஃபஸ்ட் ரேங்க். அவள் கடுமையாக தயாரித்தும் கூட அவளால் முதல் மார்க் பெற முடியவில்லை. ப்ரிப்பேர்ட் என்பது வினைச்சொல், குட் நாட் கெட் என்பது வினைச்சொல். ஆக இது வந்து கலவை வாக்கியம், சிஎஸ் ஆக வருகிறது. தோ வி ஸ்டார்டட் இயர்லி வி ரீச்ட் இயர் லேட். நாங்கள் நேரத்திலேயே புறப்பட்டும் கூட நாங்கள் கால தாமதமாக சென்றடைந்தோம். ஸோ ஸ்டார்டட் என்பது வினைச்சொல், ரீச்ட் என்பது வினைச்சொல். ஆக இது வந்து காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். தோ ஈ கேம் லேட் ஹி வாஸ் பெர்மிட்டட் டு அட்டன் த செமினார். அவன் காலதாமதமாக வந்தும் கூட அவன் செமினாரில் கலந்து கொள்ளலாம் என்று அனுமதிக்கப்பட்டான். கேம் என்பது வினைச்சொல், வாஸ் பெர்மிட்டட் என்பது வினைச்சொல். ஸோ இது காம்பவுண்ட் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ், கலவை வாக்கியம். தோ த வெதர் வாஸ் டெரிபிள் வி என்ஜாய்ட் அவர் அவுட்டிங். எங்க இந்த சீதோஷன் நிலைமை கடுமையாக இருந்தும் கூட நாங்கள் அனுபவித்தோம் வெளியே செல்வதற்கு அவுட்டிங். இதுவும் காம்ப்ளெக்ஸ் வாக்கியம். தோ யூ வாஸ் இல் ஈ வென்ட் டு ஸ்கூல். அவனுக்கு உடல் நிலை சரியில்லாமல் இருந்தும் கூட அவன் பள்ளிக்கு சென்றான். வாஸ் ஒரு வினைச்சொல், வென்ட் ஒரு வினைச்சொல். ஸோ இது கலவை வாக்கியம். தோ ஷீ இஸ் ரிச் ஷீ இஸ் ப்ரவுட். அவள் பணக்காரியாக இருந்தாலும் அவள் இன்றும் பெருமையாக தற்பெருமையுடன் வாழ்கிறாள். ஸோ இதுவும் கலவை வாக்கியம். ஆல்தோ இஸ் வெரி ஓல்ட் ஈ என்ஜாய்ஸ் குட் ஹெல்த். அவன் வயது முதிர்ந்தவனாக இருந்தாலும் கூட நல்ல உடல் நலத்துடன் இருக்கிறான். இதுவும் கலவை வாக்கியம், காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். ரெண்டு வினைச்சொல் இஸ் என்ஜாய்ஸ். ஷீ ஹேட் ஃபீவர் பட் ஷீ அட்டெண்டட் த இன்டர்வியூ. அவளுக்கு உடல்நிலை சரியில்லா காய்ச்சல் இருந்தும் கூட அவள் நேர்முக தேர்வில் கலந்து கொண்டாள். ஸோ ரெண்டு வினைச்சொல். ஆக இதுவும் காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். ஷீ வாஸ் புவர் பட் ஷீ வாஸ் ஆல்வேஸ் ஹாப்பி. அவள் ஏழையாக இருக்கிறாள் ஆனாலும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறாள். வாஸ் என்பது வினைச்சொல், வாஸ் என்பது வினைச்சொல். ஸோ மறுபடியும் அது கலவை வாக்கியமாக வருகிறது. ஷீ இஸ் வெரி புவர் பட் ஷீ இஸ் இன்டெலிஜென்ட். அவள் ரொம்ப ஏழையாக இருக்கிறாள் ஆனால் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாள். இஸ் இஸ்ஸும் ரெண்டு வினைச்சொல் இருக்கிறது. பட்டை வைத்து இணைக்கப்படுகிறது. ஆக இதுவும் பட்டை வைத்து நிற்கப்படுகிறது, பட்டை வைத்து நிற்கப்படுகிறது. பட்டை வைத்து இணைக்கக்கூடிய வாக்கியம் அனைத்தும் காம்பவுண்ட், காம்ப்ளெக்ஸ் அல்ல. தெரியாதமாக சொல்லியிருந்தோம்னா காம்ப்ளெக்ஸ் அல்ல, காம்பவுண்டு தான். அடுத்தது, ஈஸ் ரிச் எட் இஸ் நாட் ஹெல்த்தி. அவன் பணக்காரனாக இருக்கிறான் ஆனால் ஆரோக்கியமாக இல்லை. எட்டை வைத்து இணைக்கப்படுகிறது. இதுவும் காம்பவுண்ட். ஈ ஷார்ட் எட் கெனாட் டூ எனி ஒர்க். அவன் கூலையாக இருக்கிறான் இருந்தும் அவனால் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. எட்டை வைத்து இணைக்கக்கூடியதும் காம்பவுண்டு. ஈஸ் ஆல் ரைட் எட் ஈ டிட் நாட் கோ டு ஸ்கூல். அவனுக்கு உடல் நன்றாக இருக்கிறது இருந்தும் அவன் பள்ளிக்கு செல்லவில்லை. இருந்தும் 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 பட் ஆனால் ஆனால் இவையெல்லாம் காம்பவுண்ட் வாக்கியத்திற்கு இணைக்கக்கூடிய வார்த்தையாக வருகிறது. யூ ரிசம்பிள் யுவர் ஃபாதர். உன்னை பார்த்தா உன் தந்தையை போல இருக்கிறாய். ஸ்டில் இருந்தும் யூ ஆர் நாட் ஆஸ் டால் ஆஸ் இம். அவரை போன்று நீ உயரமானவனாக இல்லை. இதுவும் காம்பவுண்ட் வாக்கியமாக மாறிவிடுகிறது. ஷீ இஸ் புவர். அவள் ஏழையாக இருக்கிறாள். ஸ்டில் ஷீ இஸ் ஹானஸ்ட். இருந்தும் அவள் நேர்மையாக இருக்கிறாள். ஸோ இஸ் இஸ் ரெண்டு வினைச்சொற்கள், ரெண்டு வாக்கியங்கள் ஸ்டில்லை வைத்து இருக்கிற காரணத்தினாலே இதுவும் காம்பவுண்ட் வாக்கியம். ஐ ரீச் இன் டைம். ஸ்டில் ஐ மஸ்ட் மிஸ் மை பஸ். நான் சரியான நேரத்துக்கு சென்று விட்டேன். இருந்தும் என்னுடைய பஸ்ஸை நான் தவற விட்டு விட்டேன். ஸோ ரீச்ட் ஒரு வினைச்சொல், மிஸ்ட் என்பது வினைச்சொல். ரெண்டு வினைச்சொல் இணைக்கப்படுகிறது. இது ஸ்டில்லை வைத்து, இதுவும் காம்பவுண்ட். ஸோ பட்டு எட்டு ஸ்டில்லு டில்லு இவைகளுடன் இணைக்கக்கூடிய வாக்கியங்களை எல்லாம் என்னவென்று சொல்வாய்? ஆண்ட் ஆன்சோ. இவையெல்லாம் காம்பவுண்ட். தோ ஆல் தோ ஈவன் தோ அன்லஸ் இஃப் இவை வைத்து இணைக்கக்கூடிய வாக்கியங்கள். என்ன வாக்கியங்கள்?
கலவை வாக்கியம் இன்ஸ்பைட் ஆஃப் டிஸ்பைட் ஆஃப் ஆன் அக்கவுண்ட் ஆஃப் என்று சொல்லிக்கூடிய வரக்கூடிய வாக்கியங்கள் எல்லாம் சிம்பிள் வாக்கியம். ஆக அன்றாடும் நீ பேசக்கூடிய கம்யூனிகேஷன் இங்கிலீஷில் சிம்பிள் வாக்கியம், கலவை வாக்கியம், காம்பவுண்ட் வாக்கியம், சிம்பிள் காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட். இதை தெரிந்துவிட்டால் ஆங்கிலத்தில் தெளிவாக நீ பேசலாம். ஹோப் யூ ஆர் ஏபிள் டு அண்டர்ஸ்டாண்ட். ஆர் யூ கிளியர்? தேங்க்யூ வெரி மச் சார்.